Hello friends, welcome to Explore with Rafi channel. இன்னைக்கு வந்து செப்டம்பர் 8 இப்போ மார்னிங் வந்து 5:30 ஆகுது ஏர்லி மார்னிங். இப்போ என் பிளான் என்னன்னா இங்கேருந்து ஏலகிரிக்கு வந்து பைக் ரைடு போகலான்னு இருக்கேன். சோலோ ரைட் தான். இங்கேருந்து ஏலகிரி பார்த்தீங்கன்னா சென்னை டு ஏலகிரி வந்து 225 கிலோமீட்டர்ஸ் காட்டுச்சு மேப்பில். ஸோ அப் அண்ட் டவுன் வந்து 450 கிலோமீட்டர்ஸ். இது வரைக்கும் நான் ஒன் டேல வந்து இத்தனை கிலோமீட்டர் ஓட்டினதே இல்லை. சரி ஓகே, இன்னைக்கு வந்து கொஞ்சம் புதுசாக ட்ரை பண்ணி பார்க்கலாம்ன்றதுக்காக வந்து இப்போ நான் கிளம்புறேன். இப்போ எழுந்தாச்சு. இப்போ ஜஸ்ட் ஒரு காஃபி மட்டும் முடிச்சுட்டு ஒரு 6 o'clock வந்து இந்த ரைடு வந்து நான் சென்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ நான் ஹெல்மெட்டில் வந்து கேமராலாம் ஃபிக்ஸ் பண்ணியே போகிறேன். ஸோ அதனால் போகிற வழியில் அப்படியே ஃபுல்லாக ஷூட் பண்ணி இந்த ரைடை வந்து ரொம்ப சூப்பராக ப்ரெசென்ட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரி ஓகே, இப்போ பக்காவாக செட் ஆகிட்டு பைக்கோட ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 7 மணி ஆகிடுச்சு. ஆக்சுவலாக வந்து நான் ஒரு 6 o'clock வெளியே வந்து பைக் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆனால் வந்து ஹெல்மெட்டில் இந்த கேமராவோட ஆங்கிள் செட் ஆகாமல் ஒரு மாதிரி வீடியோ அவுட்புட்டில் பார்த்தீங்கன்னா கோணமானலாம் தெரிஞ்சுது. ஸோ அதை சரி பண்ணி கோடம்பாக்கம்லேயே 7 o'clock ஆகிடுச்சு. ஸோ ஒரு மாதிரி ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிட்டேன். சரி ஓகே, இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இப்போ ட்ரிப் கிளம்பியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக டைம் வந்து 7:33. இப்போ நான் எங்கே இருக்கேன்னா பூந்தமல்லி தாண்டி வந்துட்டுருக்கேன். மேலே நீங்கள் பார்க்குறதா வந்து இந்த தாம்பரம் பைபாஸ், வானகரம் தாம்பரம் பைபாஸ். ஸோ பரவாயில்ல, டிராஃபிக் ஓரளவுக்கு பரவாயில்ல. இப்போ ஜஸ்ட் வந்து பூந்தமல்லி வந்து கிராஸ் பண்ணி போய்கிட்டு இருக்கேன். மொத்தமாக வந்து 225 கிலோமீட்டர் சொல்லியிருக்கு. ஒரு 6 hours காட்டுச்சு மேப்பில். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து போகிறதால மேபி இன்னும் கூட கொஞ்சம் டைம் எடுக்கலாம். ஏன்னா பொதுவாக ஒரு ரூட்டில் வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் போகும்பொழுது கொஞ்சம் புதுசாக இருக்கும். ஸோ டெஃபினட் டைம் எக்ஸ்ட்ராவாக எடுக்கும். அடுத்த முறை போகும்போது கொஞ்சம் சீக்கிரமாக போயிடலான்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் லெஃப்ட் சைடில் பார்த்துட்ருக்கிறது தான் EVP ஃபிலிம் சிட்டி. இதுக்குள்ளே தான் வந்து பல ஸ்டுடியோஸ் இருக்குது. பிக் பாஸ்லாம் கூட இதுக்குள்ளே தான் வந்து ஷூட் பண்ணுறாங்க. பூந்தமல்லி தாண்டி நஸ்ரத் பேட் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. அதுக்கு அடுத்து நீங்கள் லெஃப்ட் சைடில் பார்க்குற இடம் தான் பார்த்தீங்கன்னா EVP கார்னிவல்னு சொல்லி ஒரு மால் வித் தியேட்டர்ஸ் வந்து ஓப்பன் பண்ணாங்க. பட் இப்போது கோவிட் லாக்டவுனால் அது வந்து இப்போது க்ளோஸ் தான் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப டல்லாக இருக்குது, கலையிழந்து காணப்படுது. அது இப்போ க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ டைம் பார்த்திங்கன்னா 8 மணி ஆகுது. இப்போ வந்து ஃபஸ்ட்டு டோல்கேட் நம்ம கிளம்புனதுலேருந்து ஸ்ரீபெரும்புதூர் டோல்கேட். நான் 7 o'clock கிளம்புனேன். பரவாயில்ல, ஒரு 1 hourலேயே வந்து ஸ்ரீபெரும்புதூர் வந்தாச்சு. ஸோ ஓரளவுக்கு வந்து ஸ்பீடாக தான் போயிட்டுருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ பரவாயில்ல, ஒரு 1 hourலேயே வந்தாச்சு. இப்போ நம்ம ஜஸ்ட் வந்து அப்படியே கிராஸ் பண்ணி போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா கிளம்புனதே வந்து ரொம்ப லேட் இல்லையா? 6 o'clock கிளம்பணும்னு நினச்சேன். ஆனால் வந்து 7 o'clock ஆகிடுச்சு. ஒரு 1 hour டிலே ஆகிடுச்சு. இன்னும் ஈவினிங் நான் ரிட்டர்னும் ஆகணும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் புஷ் பண்ணி தான் ஓட்டலான் இருக்கேன். ஏன்னாக்கா வந்து இப்போ எனக்கு பசி எடுக்குது. ஆனால் ஒரு 100 கிலோமீட்டர் வந்து குறையாமல் வந்து ஸ்டாப் பண்ணக்கூடாதுன்னு பார்க்குறேன். டைம் இப்போ வந்து 8:45 ஆகுது. நம்ம காஞ்சிபுரம் வந்தாச்சு. இப்போ ஸோ 1.25 hourல காஞ்சிபுரம் வந்துட்டோம். பசி தான் வயிற்று பிடிச்சி கில்லுது. ஆனால் 100 கிலோமீட்டர் குறையாமல் வண்டியை நிப்பாட்டக்கூடாதுன்னு சபதம் எடுத்திருக்கேன். ஸோ அதான் போயிட்டுருக்கோம். ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். காற்று வந்து எதிர்காற்று ரொம்ப பலமாக அடிக்குது. அது ஆக்சுவலாக வண்டி ஓட்டுற ஒரு மூடியே கெடுக்குது. எனக்கு இப்போ தான் ஒரு விஷயம் ஞாபகம் வருது. நான் ஃபஸ்ட்டு ஒரு லாங் ரைடு வந்து சென்னை டு காஞ்சிபுரம் தான் அந்த பைக்கில். நான் வெறுத்துட்டேன். நான் அன்றைக்கே முடிவு எடுத்துருது பைக் ரைடே போகக்கூடாதுன்னு. இப்போ திரும்ப அந்த ஃபீல் எனக்கு வருது. நடுவில் நான் வந்து ECRலாம் போனேன், பாண்டிச்சேரிலாம் போனேன். அப்போ எனக்கு அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் வரல. இப்போ ஏன் திரும்ப இதே இடத்துல மாதிரி வருதுன்னா யோசித்து பார்க்கும்பொழுது காற்று தான். இப்போ வந்து சவுத் வெஸ்ட் மான்சூன் இல்லையா, நம்மளுக்கு வந்து அங்கேருந்து வெஸ்ட்லேருந்து சவுத்துக்கு காற்று அடிக்கிறதால ஆடி மாதம் இப்போ தான் முடிஞ்சிருக்கு. ஸோ அதனால் வந்து ரொம்ப எதிர்காற்று வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. வண்டி எவ்வளோ புஷ் பண்ணாலும் 60-70 தாண்ட மாட்டேங்குது. ரொம்ப எரிச்சலாக இருக்குது ஆக்சுவலாக அது. இப்போ அந்த ஒரு விஷயம் இப்போ தான் புரியுது எனக்கு. நம்ம ஏன் லாஸ்ட் டைம் வந்து பைக் ரைடை வெறுத்தோன்னு சொல்லி. மேபி இன்னும் கொஞ்சம் நாள் போனால் காற்று சரியிடம் போல். இப்போ லெஃப்ட் சைடில் நீங்கள் பார்க்குறது ஃப்ளைட் ரக்க மாதிரி இருக்குது. ஆனால் இது வந்து இந்த இது இல்லை, விண்டு மில்லாக இருக்கு இல்லையா, நம்ம சீமராஜா படத்தில் காட்டுவாங்களே காத்தாடி. ஸோ அந்தோட ரக்க தான் வந்து இப்போ நீங்கள் லெஃப்ட் சைடில் பார்த்தது. சரி, இதுக்கு மேலே பசி தாங்க முடியாது. ஸோ 100 கிலோமீட்டர் தாண்டுமோ இல்லையோ அடுத்ததாக ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட் வந்து சாப்பிட்றலான் இருக்கேன். இது அடுத்த டோல்கேட்டா? ஓகே, வாலாஜா டோல்கேட்டுன்னு நினைக்கிறேன். பைக்குக்கும் கொஞ்சம் ரோட்டு போட்டு கொடுங்கடா, நாங்களும் ரோட் டேக்ஸ்லாம் கட்டுறோம். இங்கே பார்த்தீங்களா அப்படியே ஓரமாக போனால் போகாட்டி போன்ற மாதிரி ஒரு ரோடு கொடுத்துருக்காங்க. ரோடே இல்லை ஆக்சுவலாக. இப்போ ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ப்ரொஜெக்ஷனு கீழே அங்கே தான் ரோடே இருக்குது. இந்த பக்கம் ரோடே இல்லை. ஓகே, ரொம்ப பசிக்குது. சரி, சாப்பிட்ற வேண்டியது தான். இதுதான் ஹோட்டல் ஆரியாஸு. நான் அதான் கொஞ்சம் பெரிய ஹோட்டலாக சாப்பிட்லான்னு பார்த்தேன். பட் எதுவுமே கண்ணில் படலை. ஸோ இதுக்கு மேலே பசி தாங்க முடியாது. ஸோ அதனால் இங்கேயே சாப்பிட்லான்னு இருக்கேன். இப்போ நீங்கள் வானத்தை பார்த்தா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ரைட் சைட் சென்னை பக்கம் வெயிலாக இருக்குது, லெஃப்ட் சைட் வேலூர் பக்கம் க்ளவுடாக இருக்குது. ஓகேங்க, சாப்பிட்டு முடிச்சாச்சு. டைம் வந்து 10:22 ஆகுது. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா வேலூர் ரீச் பண்ணிட்டேன். 125 கிலோமீட்டர் வந்தாச்சு. 225 கிலோமீட்டர் ஏலகிரிக்கு சொல்லியிருந்தாங்க. ஸோ பரவாயில்ல, இப்போ அதில் பாதி கடல் வந்து கடந்தாச்சு. வேலூரும் வந்தாச்சு.
இப்போ இன்றைக்கி ஆப்போசிட்டில் பார்க்கும்போது க்ளவுட்ஸ் வந்து ரொம்ப நல்லா தெரியுது. ஸோ அநேகமாக ஏலகிரியில் வந்து நல்ல கிளைமேட் இருக்கும்னு நினைக்கிறேன். என்னடா ரொம்ப ஒரு செப்டம்பரில் ஒரு மிட் டேயில் கிளம்புறமே அந்தளவு கிளைமேட் இருக்காதுன்னு நினச்சேன். ஸோ ஐ திங்க் ஓகே. ஸோ நல்ல கிளைமேட் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ரொம்ப வெயிலெலாம் கூட தெரியல ஆக்சுவலாக எனக்கு. நம்ம சென்னையில் ஒரு பைக் ரைட் பண்ணால் கூட வெயில் தெரிஞ்சிருக்கும். இங்கே எனக்கு அவ்வளோ வெயில் கூட தெரியல. நான் வேலூரே வந்தாச்சு. தமிழ்நாட்டில் வேலூர் தான் வெயில் ஜாஸ்தின்வாங்க. ஸோ வேலூரில் எனக்கு பெருசாக ஒன்றும் வெயில் தெரியல. பரவாயில்ல இப்போ வரைக்கும். ஓகே, இப்போ டைம் பார்த்திங்கன்னா 11:27 ஆகுது. இப்போ நம்ம இருக்கிற சிக்னல் தான் பார்த்திங்கன்னா ஆம்பூர் சிக்னல். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, நிறைய புர்கா போட்ட லேடிஸ்லாம் வந்து இங்கேயும் கிராஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அப்போயே தெரிஞ்சிருக்கும் இது ஆம்பூர் தான் சொல்லி. ஆம்பூரில் பிரியாணி வந்து ரொம்ப ஃபேமஸ். நான் வந்து ஒரு முறை சென்னை டு கோயம்புத்தூர் ட்ரெயினில் போகும்போது ஆம்பூரில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பிரியாணியை வரவழைச்சு சாப்பிட்டேன். அது சம்மந்தமான வீடியோவை நான் இந்த வீடியோ முடியும் பொழுது போடுறேன். அதையும் போய் பாருங்கள். அந்த வீடியோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ 11:30 ஆகுது. ஸோ இப்போ பிரியாணி வந்து கிடைக்குமான்னு தெரியல. அப்படி கிடைச்சாலும் சாப்பிட்ற மூடி இல்லை. ஏன்னா நம்ம அச்சீவ்மெண்ட் வந்து பண்ணிடணும். நம்ம எதிர்பார்த்த டார்கெட் வந்து ஏலகிரி. ஸோ அதை ரீச் பண்ணிட்டோம்னா அப்புறம் ரிட்டர்னில் வேணால் பிரியாணி சாப்பிட்ற பற்றி யோசிக்கலாம். ஸோ இப்போதைக்கு ஆம்பூரை வந்து ஒரு மன வருத்தத்தோடு கிராஸ் பண்ணுறேன். பிரியாணி சாப்பிடாமல் போகிறது ஒரு சின்ன மன வருத்தம் தான். ஓகே, இப்போ எதிர்க்க பார்த்தீங்களா எனக்கு வந்து ஏலகிரி மலை தெரியுது. அதான் ஏலகிரி மலை நினைக்கிறேன். ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு வாணியம்பாடியை நெருங்கிட்டு இருக்கோம். ஸோ நிச்சயமாக அதுதான் வந்து ஏலகிரி மலையாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது, ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. இங்கேருந்து பார்க்குறதுக்கு அந்த ஒரு இயற்கை அழகும் அந்த மலையும் அதுக்கு மேலே இருக்கிற க்ளவுட்ஸும் வா செம்மையாக இருக்குது. நம்ம காரில் போகிறத விடவும் பஸ்ஸில் போகிறத விடவும் இந்த மாதிரி பைக்கில் போகும்போது இன்னும் கூட கொஞ்சம் அந்த நேச்சுரோட ஒரு க்ளோஸாக ஃபீல் பண்ண முடியுது. ஏன்னா இந்த ஏரு அந்த ஒரு காற்றை ஃபஸ்ட்டு திட்டினேன், அப்போ ரொம்ப ஓவராக அடிச்சுது. இப்போ பரவாயில்ல, காஞ்சிபுரம் தாண்டினதுக்கப்புறம் எதிர்காற்று வந்து கம்மியாகிட்டு ஒரு மாதிரி ப்ளசண்ட்டாக இருக்குது. இப்போ வந்து வாணியம்பாடியே வந்தாச்சு. இப்போ எனக்கு வந்து கூகுள் மாதாஜி வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வாணியம்பாடி பைபாஸ் வந்து அப்படியே லெஃப்ட் எடுத்து போனீங்கன்னா வந்து நீங்கள் ஏலகிரி போயிடலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்பி தான் வந்து இப்போ நான் வந்து பைபாஸ்லேருந்து லெஃப்ட்டில் சர்வீஸ் ரோட்டில் போகிறேன். எனக்கு அவ்வளோ அஷ்யூர்டாக தெரியல பைபாஸ் அவாய்ட் பண்ணிட்டு லெஃப்ட்டில் போனால் வந்துருமா என்னன்னு சொல்லிட்டு. கூகுளில் சொல்லியிருக்காங்க. கூகுள் போய் சொல்லாதுன்னு கோமாளி படத்தில் நம்ம பார்த்தோம். ஸோ அந்த நம்பிக்கையில் தான் போய்கிட்டு இருக்கேன். பார்க்கலாம். என்னங்கடா கீழே தண்ணியாக இருக்குது. கஷ்டப்பட்டு வாட்டர் வாஷ் பண்ணி பைக்கில் நீட்டாக கொண்டு வந்தேன். ரைட்டு. ஸோ அதுதான் ஒரு கடுப்பு. நம்ம வண்டி என்ன தான் நம்ம தொடச்சி கிடச்சி கொண்டு போனாலும் இந்த மாதிரி ஒரு ஏரியா கிராஸ் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மண்ணெல்லாம் ஃபுல்லாக அடிச்சிடும். சூப்பருங்க. ஸோ நான் கன்ஃபார்மாக வந்து தப்பாக தான் வந்திருக்கேன். ஸோ இது ரூட் வந்து திரும்ப மாற்றி தான் விடுது. திரும்ப அந்த பைபாஸ் தான் நான் ஏறணுமாமா. ஸோ அதை திரும்ப வந்து இந்த பைபாஸ் பிடிக்க தான் போய்கிட்டு இருக்கேன். மேலே வேறு வண்டி போகுது. எனக்கு இந்த மாதிரி சபைக்குள்ளே போகும்போதெல்லாம் பயமாக இருக்கும். மேலே ட்ரெயின் போச்சுன்னா தட்டு தலைமையில் விழுந்துருமோன்ட்டு அந்த பயம் இப்போவும் இருக்குது. வாடா ஒரு வழியாக கிராஸ் பண்ணிட்டோம். ஓகேங்க, வந்தாச்சு. இப்போ நம்ம கண்ணுக்கு எதிர்க்க இருக்கிறது கன்ஃபார்மாக ஏலகிரி மலை தான், டவுட்டே கிடையாது. பைபாஸ் வந்து லெஃப்ட் எடுத்து ஒரு மாடி இந்த வில்லேஜுக்குள்ளே வந்துட்டேன். நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. ஒரு சிட்டி லைஃப்லேருந்து நம்ம வெளியே வந்திருக்கோம். சென்னையில் இருக்கிறவங்களுக்கு, ரொம்ப பிஸியாக வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோவோட ஃபீல் வந்து புரியும். ரொம்ப நல்லா இருக்குது, ப்ளசண்ட்டாக இருக்குது. ஃபுல்லாக பார்க்குறதுக்கு ரொம்ப க்ரீனரியாக இருக்குது. இங்கே தொடர்ந்து மழை, எனக்கு தெரிஞ்சு தொடர்ந்து லாஸ்ட் ஒரு 10 டேஸாகவே நல்ல மழை. ஸோ அதனால் இன்னும் பார்க்க நல்ல க்ரீனரி அழகாக இருக்குது. தென்னந்தோப்பு, இந்த வயல்வெளிகள் பார்க்கவே சூப்பராக இருக்குது. என்னென்னா இந்த ரோட்டில் ஒருத்தருமே இல்லை, நான் மட்டும்தான் போய்கிட்டு இருக்கேன். யாராவது வழியில் மடக்கினா கூட ஒன்றும் தெரியாது. சரி பார்ப்போம். நல்லா இருக்குது, விவசாய இடம் சூப்பராக இருக்குது. என்ஜாய் பண்ணி பார்த்துக்கிட்டே போகலாம். ஃபோன் வந்து இந்த டேங்க் கவருக்குள்ளே வச்சுருக்கேன். ஸோ அதனால தான் அடிக்கடி கீழே குனிஞ்சு பார்த்துட்ருக்கேன். அதுதான் வந்து எனக்கு ரூட் சொல்லிக்கிட்டே வருது. லெஃப்ட் எடுங்க ரைட் எடுங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு நம்பிக்கையில் தான் போய்கிட்டு இருக்கேன். நல்லா இருக்குல்ல இடம் பார்க்குறதுக்கு, செம்மையாக இருக்குது. சோலோ ரைட் போகிறதும் ஒரு மாதிரி வந்து சந்தோஷம்தான். ஏன்னா நம்ம பல விஷயங்கள் வந்து திங்க் பண்ணலாம். நம்ம மைண்ட் வந்து கொஞ்சம் கிளியர் ஆகும். ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி நம்ம ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக யோசிச்சுட்டே இருந்திருப்போம். லைக் பிஸ்னஸ், ஃபேமிலி, ஏதாவது ஒரு இஷ்யூ வந்து மைண்டில் எவ்வளோ ஓடிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ரைடு வரும்போது எல்லாத்தையும் மறந்துட்டு ஸோ முழுக்க அந்த ரைட்லேயும் இந்த இடத்த அழகோடு பார்க்குறது ஒரு வகையான யோகா தான் நான் சொல்லுவேன். இந்த நல்ல டிரைவிங் பிடிச்சவங்க, ட்ராவலிங் பிடிச்சவங்களுக்கு நான் சொன்னது புரியும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம என்ன தான் ஒரு கஷ்டப்பட்டாலும் ஒரு ட்ராவல் பண்ணும்போது நம்ம மைண்ட் வந்து ஃபுல்லாகவே மாறிடும். சூப்பராக இருக்குது ஃபீல் ஆக்சுவலாக. என்னங்கடா அது ஜெயம் படத்தில் ஜெயம் ரவி சதாவும் எகிரி குதிப்பாங்களே அந்த மாதிரி இடம் மாதிரி இருக்குது. சரி ஓகே, நல்லா தான் இருக்குது. நானும் அந்த தனியாக ஓடுறதும் ஒரு படத்தில் வடிவில் சொல்லுவார், இந்த தனியாக ஓடுறதும் ஒரு வகையில் தைரியமாக தாண்டா இருக்குது அப்படின்வார். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. ரூட்டில் யாருமே இல்லை. இப்போ எதற்கு ஒரு நல்ல மனுஷன் வராப்பில். இப்போ தான் ஒரு மனிதனே பார்க்குற இந்த ரூட்டில். அவர் என்ன குறுகுறுன்னு பார்க்குறாரு. ஏன்னா கேமராலாம் மாட்டிருக்கல ஹெல்மெட்டில். யாரிடாமல் இந்த வில்லேஜில் இந்த ஒரு கெட்டப்போட செட்டப்போடையும் போகிறானே இவன் யாருன்னு அவர் நம்மளை பார்க்குறாரு. நம்மளும் ரொம்ப நாள் கழித்து ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். புதுசாக இருக்குது, பார்க்க நல்லா இருக்குது. இந்த வில்லேஜ் லைஃப்பும் பார்க்க ரொம்ப சூப்பராக தான் இருக்குது.
ஓகே கைஸ், ஸோ இதுதான் வந்து ஏலகிரி மலை. இப்போ நம்ம ஜஸ்ட்டு வந்து ஒரு ரைட் எடுத்தோம்னா மலை மேலே ஏற ஆரம்பிச்சிடலாம். இப்போ டைம் பார்த்திங்கன்னா வந்து 12:20 ஆகுது. நான் 7 o'clock கிளம்புனேன். இப்போ 12:20க்கு வந்திருக்கேன். இப்போ இந்த மலை ஏற போகிறோம். ஆக்சுவலி வந்து 225 கிலோமீட்டர்ஸ் வந்து ஆகிடுச்சு. இந்த மலையோட அடிவாரம் வர்றதுக்கே வந்து 225 கிலோமீட்டர்ஸ் ஆகிடுச்சு. கூகுள் மேப்பில் சொன்னது என்னென்னா சென்னை டு ஏலகிரியை வந்து டோட்டலாகவே 225 தான் காட்டுச்சு. அதை கனெக்ட் பண்ணி தான் நான் பெட்ரோல் ஃபில் பண்ணிவிட்டு வந்தேன். எனக்கு இருக்கிற விலைவாசியில் பெட்ரோல் போகிறதே பெரிய விஷயம். அதுவே காமெடியாக இருந்தது. காலையில் நான் பெட்ரோல் வந்து ஒரு 10 லிட்டர்ஸ் ஃபில் பண்ணும்போது அந்த பெட்ரோல் பங்கில் எல்லோரும் என்னை வந்து பெருமையாக பார்த்தாங்க. யாராக 10 லிட்டர் பெட்ரோல் போட்டு போகிறான் அப்படின்ட்டு. பின்னாடி சில டிவிஎஸ் 50 வந்தாங்க, ஒரு 50 ரூபா பெட்ரோல் போடுறது. அவங்களாம் ரொம்ப அதிசயமாக பார்த்தாங்க. நல்லா இருந்துச்சு ஃபீல். ஆனால் அதை போடுறதுக்கு நான் காசு சேர்க்கப்பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். ஸோ 10 லிட்டர் பெட்ரோல் போட்டு வந்தாச்சு. ஆனால் இப்போ கொஞ்சம் எக்ஸஸ் ஆகுது கிலோமீட்டர். மேபி ஏதோ ஒன்று ரூட்டை நான் மாற்றி தான் விட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ 225க்கு பதிலாக இப்போ 250 கிட்ட ஆகிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா மலை அடிவாரமே 225 வந்துடுச்சு. ஸோ நிச்சயமாக மேலே வந்து ஒரு 25 கிலோமீட்டர் தான் ஆகிடும்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம். இப்போ 12:30 வெயில் வந்து அடிக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் வந்து சில்லுன்னு தான் ஃபீல் ஆகுது எனக்கு. ஆக்சுவலாக அந்த வெயில் வந்து நம்மளுக்கு வந்து மேலே படலை. இந்த க்ளவுட்ஸு நம்ம மேலே போக போக இன்னும் கொஞ்சம் சில்னஸ் வந்து நல்லாவே ஃபீல் ஆகுது. இப்போ நம்ம வந்து இருக்கிறது வீக் டேஸ் இல்லையா? ஸோ அதனால் வந்து ரொம்ப டிராஃபிக்லாம் எதுவுமே இல்லை. ரோடே வந்து ஃப்ரீயாக இருக்குது. எப்போவுமே இப்படி தானா இல்லை வீக்கெண்டில் கூட இப்படி தான் இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஸோ கொண்ட ஊசி வளைவு வந்து நம்ம திரும்ப போகிறோம். யார் இதுக்கு கொண்ட ஊசி வளைவுன்னு பேர் வச்சான்னு தெரில. ஆமாம், அப்படி தான் இருக்குது. நம்ம திரும்பி ஓட்டும் போது ஹேர்பின் பெண்ட் இருக்குல்ல, ஹேர்பின் பெண்டு வரும் பார்த்துருக்கீங்களா? ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் மேலே போக போக கிளைமேட் வந்து சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க அப்படியே பாஸ் பண்ணி போயிட்டே இருப்போம். ஆக்சுவலி ஏலகிரிக்கு வந்து நான் எந்த ஒரு பிளானிங்குமே வச்சுக்கல. மேலே போய் என்னென்ன பார்க்குறது என்ன பிளானிங்குமே வச்சுக்கல. ஏன்னா சில யூடியூப் வீடியோஸ்லாம் பார்த்துருந்தேன். அதில் பெருசாக எதுவும் காட்டலை. ஸோ அவங்க ஒழுங்காக காட்டலையா இல்லை மேலே வந்து அந்தளவுக்கு எதுவும் இல்லையான்னு தெரியல. ஊட்டி கொடைக்கானல் வந்து சொல்லவே வேண்டாம். பெரிய ஹில் ஸ்டேஷன்ஸ் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஏற்காடும் போயிருக்கேன். அதுவும் ரீசனபிளி குட். ஒரு 1 டே ட்ரிப்புக்கு வந்து பெட்டராக இருக்கும். ஸோ ஏற்காடை வந்து ஊட்டியோட லோ பட்ஜெட் அப்படின்வாங்க. ஸோ இது வந்து ஏற்காடோட லோ பட்ஜெட் தான் வந்து ஏலகிரின்னு சொல்லுவாங்க. ஸோ போய் பார்க்கலாம் மேலே அப்படி என்ன தான் இருக்குது, ஒர்த்தா இல்லையா, சுற்றி பார்க்குற இடங்கள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். மேலே போக போக வந்து இந்த கிளைமேட் சில்னஸ் வந்து இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. நம்ம கீழே வந்து வீடியோ பார்த்தோம் இல்லையா? மேலே நல்லா கருமேகங்கள் சூழ்ந்துருந்துச்சு. ஸோ மேபி ஈவினிங் வந்து மழை வந்தாலும் வரலாம். ஸோ இப்போ தான் வந்து கொஞ்சம் ஐ திங்க் லாஸ்ட் ஹேர்பின் மட்டும் தான் கிராஸ் பண்ணிட்டேன். ஸோ வந்தாச்சு நம்ம ஏலகிரியை உள்ள அந்த டவுனுக்குள்ளேயே வந்தாச்சு. ஸோ நல்லா இருக்குது. கொஞ்சம் சில்னஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது. வெயில் அடிக்கிற மாதிரி பளிச்சுன்னு தெரிஞ்சாலும் அந்த சூடு ஃபீல் ஆகலை. ஸோ ஓகே ஃப்ரெண்ட், நான் இதோடு இந்த வீடியோ வந்து எண்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம வந்து கிட்டத்தட்ட 245 கிலோமீட்டர்ஸில் ஏலகிரி ரீச் பண்ணியாச்சு. ஏலகிரியில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, தேங்க்யூ, பாய்.